இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுரோன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. नमः ओम विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणे हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। இன்னைக்கு ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாதரோட அப்பியரன்ஸ் டே. ஸோ அவருக்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அவர் இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியா நம்மளால படிச்சு புரிஞ்சுக்க முடியாது. ஸோ நம்ம இன்றைக்கும் அவருக்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அவருக்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். Yes, Prabhu. Thank you. Thank you, Prabhu. இப்போ செஷனுக்கு போகலாம். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். அத்தியாயம் 16 தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். சோ இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு தெய்வீக இயல்புகள் அப்படின்னா என்ன, அசுர இயல்புகள் அப்படின்னா என்ன அப்படின்னு விளக்கமா நம்மளுக்கு சொல்ல போகிறார். சோ இந்த தெய்வீக இயல்புகள் அப்படின்னு 3 ஸ்லோகத்துல தெய்வீக இயல்புகளை பத்தி 26 இயல்புகள், அந்த தெய்வீக இயல்புகள் என்னென்ன அப்படின்னு விளக்கமா சொல்றார். அதுக்கப்புறம் அசுர குணங்கள் அப்படின்னா என்ன, அந்த அசுர குணங்கள்ல இயல்புகள்ல இருக்கிறவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள், இதில் இருந்து நம்ம வெளியில வர முடியுமா அப்படிங்கறத பத்தி எல்லாம் இந்த சாப்டர்ல பேச போறார் பகவான். என்னோட வாய்ஸ் கிளியரா இருக்கா மாதாஜி? வாய்ஸ் ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. சோ இத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸ்ரீ ராதா கோவிந்த் ISKCON பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நம்ம 15th சாப்டர் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு அந்த ஆலமரம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ பிகமிங் டிட்டாச்ட். கிளியர் மாதாஜி. Okay, thank you. Becoming detached from the material world. எப்படி நம்ம இந்த பௌதிக வாழ்க்கையிலே இருந்து, இந்த பௌதிக சிக்கல்களிலே இருந்து நம்ம எப்படி விடுவித்துக் கொள்வது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்த்தோம். அது அந்த ஆலமரம் அப்படிங்கிறது ஒரு மாயை. அதை வெட்டி வீழ்த்துவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மாயை அப்படின்னு ஒண்ணு, பிம்பம் அப்படின்னு ஒண்ணு இருக்குதுன்னா நிஜம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். நிழல் ஒண்ணு இருக்குன்னா அதுக்கு ஒரு நிஜம் இருக்கும். அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா ஆன்மீக உலகத்திலே இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். டிரான்ஸ்மைக்ரேஷன்ஸ் எப்படி எல்லாம் நம்ம வேற வேற பிரிவுகள் எடுத்து வந்துட்டே இருக்கோம். அந்த ஆலமரத்தின் கிளைகளிலே ஒரு கிளையிலே இருந்து இன்னொரு கிளைக்கு தாவி நம்ம வந்துட்டு இருந்தோம். அதையெல்லாம் நம்ம பார்த்தோம்.
தாவறது அப்படிங்கிறது அடுத்த பிறவி எடுக்கிறது, மறுபிறவி எடுக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ அப்புறம் கிருஷ்ணாஸ் பொசிஷன் ஆஸ் த மெயின்டைனர், அவரே வந்து நம்ம எல்லாம் பராமரிக்கிறவர், நம்முடைய உடலை பராமரித்து இந்த உலகத்தை பராமரித்து இந்த ஆத்மாவையும் எப்படி எல்லாம் பராமரிக்கிறார். அவர் வந்து இந்த உணவுப் பொருள்களுக்கெல்லாம் எப்படி வந்து சுவையேற்றிருக்கிறார், தாவரங்களுக்கெல்லாம் சந்திரன் மூலமாக அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து வேதாந்தம், இந்த இந்த புருஷோத்தமர் அப்படின்னு சொல்றோமே, இந்த பகவானை கொண்டாடுறோமே, அவர் கொடுத்த வேதங்கள் வந்து இந்த இந்த முக்குணங்களிலே இருந்து இந்த லிவிங் என்டிட்டிஸ், இந்த ஜீவாத்மாக்கள் வந்து எப்படி இந்த பௌதீக ஆசைகளை, பௌதீக பந்தங்களை வெட்டி எரிந்து விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த 20 ஸ்லோகங்கள்ல சாப்டர் 15 வந்து நம்மளுக்கு ரொம்ப விரிவாக பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணினார். இன்னும் அடுத்தது 16th சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிரான்சென்டென்டல் டெமோனிக் குவாலிட்டிஸ், அதாவது தெய்வீகமான குணங்கள், அசுர குணங்கள். சுரா அசுரா, சுர அப்படின்னா தெய்வீகம், தேவர்கள். அசுரா அப்படின்னா அசுரர்கள். சோ அவங்க கிட்ட இருக்கிற குவாலிட்டிஸ் பத்தி நம்ம பார்க்க போறோம். அவங்க கிட்ட மட்டும் இல்ல, நம்ம கிட்டையும் தான். சோ த டெமானிக் நேச்சர் அப்படின்னா அவர்களுடைய இயல்புகள் எப்படிப்பட்டது, அசுரர்களுடைய இயல்புகள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது 7லிருந்து 20 வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். அப்புறம் வந்து எஸ்கேப்பிங் டு த சுப்ரீம் டெஸ்டினேஷன், நம்ம இதிலிருந்து விடுபட்டு எப்படி பகவானுடைய திருநாட்டை வந்து அடைவது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த சாப்டர் வழியாக பகவான் நம்மளுக்கு சொல்ல போகிறார். சாப்டர் 15 நம்மளுக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ணிச்சு, அந்த பேனியன் ட்ரீ அப்படிங்கிறது மெட்டீரியல் வேர்ல்டு, அது வந்து எப்படி வளப்படுத்தப்படுகிறது. ஒரு மரம் வளரணும் அப்படின்னா தண்ணி ஊத்துவோம், உரம் போடுவோம். இங்க வந்து எதனால அந்த ட்ரீ வந்து வளப்படுத்தப்பட்டது அப்படின்னா, நம்மளுடைய அந்த மெட்டீரியல் முக்குணங்கள்னாலே வளப்படுத்தப்பட்டது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். சோ த மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் நரிஷ் போத் த அப்பர் ஆஸ்பீஷியஸ் டிவைன் பிரான்ச்சஸ் ஆஃப் த ட்ரீ and the lower demonic branches. சோ மேலே இருக்கிற கிளைகள் எல்லாம் இங்கே வந்து கந்தர்வர்கள், தேவர்கள் எல்லாம் வசிச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து தெய்வீகமான குணங்கள். கீழே இருக்கிறதெல்லாம் டிமானிக், அதாவது அசுர குணங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் எக்ஸ்ட்ரா ரூட்ஸ், அந்த வேர்கள் வந்து எங்கெல்லாம் பரவி இருக்கிறது, அது அது வந்து எதோட கம்பேர் பண்ணிருக்கிறது, பண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னா நாம் செய்கின்ற கர்மாக்கள், நம்ம எக்ஸ்பெக்டேஷனோட பலநோக்கு செயல்கள் செய்யறோம் பார்த்தீங்களா, அதனால வந்து அதோட வந்து அந்த பிரான்சஸ் வந்து ஒப்பிடப்பட்டிருந்தது. அதனால நம்மளுக்கு வந்து என்ன நடக்கும்னா, புண்ணியமும் கிடைக்கும், பாவமும் கிடைக்கும் நம்ம செய்கின்ற பலநோக்கு கர்மங்கள்னாலே அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து அந்த பலன் நோக்கு கர்மங்கள் செய்வதனாலே அந்த கர்ம பந்தனத்திலே மாட்டிக்கொண்டு அதற்கு ஏற்ப நமக்கு அடுத்த பிறவி கிடைக்கும் அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ சாப்டர் 16 explains the divine qualities that they elevate one on the tree and leads ultimately to liberation. So இந்த 16வது சாப்டர் வந்து நமக்கு எதை எக்ஸ்பிளைன் பண்ணுதுன்னா, டிவைன் குவாலிட்டிஸ் வந்து, அதாவது தெய்வீகமான குணங்கள். தெய்வீகமான குணங்களை தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டா, that elevates one on the tree. சோ இந்த கீழே இருக்கிற நம்ம வந்து டிமானிக் நேச்சர்ல இருக்கிறோம், அசுர குணங்களோட இருக்கிறோம், நம்மளை வந்து அப்படி இந்த மேல இருக்கிற பிரான்சஸ்க்கு உயர்த்தி கொண்டு வருகிறது. எப்போ அப்படின்னா, நம்ம தெய்வீக குணங்களை எல்லாம் வளர்த்து கொண்டதற்கு அப்புறமா நம்ம அப்படியே படிப்படியாக முன்னேறி மேல வருவோம். எதுக்காக மேல வந்து என்ன பண்றது அப்படின்னா, டு லிபரேட். சோ இந்த உலகில் இருந்து, இந்த பௌதிக வாழ்க்கையிலே இருந்து நம்ம வந்து விடுதலை அடைந்து முக்தி பெறுவதற்காக அப்படின்னு இந்த 16th சாப்டர் நம்மளுக்கு விளக்கி சொல்ல போகிறது. And also explains the demonic qualities and which derives one lower on the tree and ultimately to the hell. So okay, divine qualities வளர்த்துட்டோம்னா நம்ம அப்படி மேல போவோம். இதுவே வந்து நம்ம டிமானிக் அசுர குணங்களை வளர்த்து கொண்டால் நம்ம என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கீழேயே விழுந்துருவோம். இதுக்கும் கீழே போயிட்டு நம்ம வந்து நம்ம நரகத்திற்கு தள்ளப்படுகின்றோம் அப்படின்னு இந்த சாப்டர் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது. டிரான்சென்டென்டல் அண்ட் டிமானிக் குவாலிட்டிஸ். சோ இதுதான் வந்து 1லிருந்து 6 வரைக்கும் வந்து இந்த குவாலிட்டிஸ், தெய்வீகமான குணங்கள்லாம் என்னென்ன, அசுர குணங்கள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு வந்து நம்ம இங்கே பார்க்க போறோம். பத்மா மாதாஜி வந்திருக்காங்களா? இல்ல, ஓகே, நானே படிக்கிறேன். ஸ்ரீ பகவானுவாச்ச அபயம் சத்வ சம்சுத்தி ஞான யோக விவஸ்ததி தானம் தமஸ சந்த்யஸ்ஸ
स्वाध्यायस्तव आर्जवम् अहिंसा सत्यम क्रोधस् त्यागः शान्तिर् अभयशुनम् दया भूते स्वलोलुप्त्वं मार्दवं कीर् असाबलम् तेजः समातृधि सौषम् अत्रोकोणादिमानिता भवन्ति सम्पदं दैवीम् अभिजातस्य भारत. சோ இந்த மூன்று குவாலிட்டி, மூன்று ஸ்லோகங்களும் காட்லி குவாலிட்டிஸ், அதாவது தெய்வீகமான குணங்கள் என்னென்ன அப்படிங்கறத விளக்கி சொல்லி இருக்கிறது. இதனுடைய பொருளுரைய பார்க்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீகத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகியவை தெய்வீக குணங்கள். பரதனின் மைந்தனே, தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. சோ இந்த 26 குணங்கள் தெய்வீகமான குணங்கள் அப்படின்னு பகவான் இங்க சொல்லி இருக்கிறார். முன்னாடி பார்த்தோம்னா சத்திய யுகத்துல இந்த தேவர்கள் எல்லாம் ஒரு கிரகத்திலையும் அசுரர்கள் எல்லாம் வேறொரு கிரகத்திலையும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அடுத்தடுத்து யுகங்கள் மாற மாற என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டா, அந்த தெய்வீக குணங்கள் கொண்டவர்களும் அசுர குணங்கள் கொண்டவர்களும் ரொம்ப நெருங்கி வந்துட்டாங்க. இப்ப பாருங்களேன், அந்த நம்ம இவங்களை எடுத்துக்கோங்களேன், பாண்டவர்களையும் கௌரவர்களையும் எடுத்துக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் அந்த காலத்துல வேற கிரகத்துல வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனா அடுத்தடுத்து வந்த யுகங்கள்ல ஒரே இடத்துல ஒரே நாட்டுல ஒரே குடும்பத்துல பிறந்துட்டாங்க. பாண்டவர்கள் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் கௌரவர்கள் அசுரர்களாக இருந்தார்கள். சோ அசுர குணங்கள் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஒரே ஃபேமிலியில குரு வம்சம் சேர்ந்தவர்கள் தான் அவங்க, குரு டைனாசிட்டி. சோ 2 விதமான மக்களும் அங்கேயே இருந்தாங்க. ஆனா இப்ப கலிகாலத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு மனிதனுக்குள்ளேயே அந்த தெய்வீக குணங்களும் இருக்குது, அசுர குணங்களும் இருக்குது. சோ வேறு கிரகத்துல இருந்தாங்க அசுரர்களும் தேவர்களும். அப்புறம் ஒரே நாட்டுல பிறந்தாங்க, ஒரே குடும்பத்துக்குள்ள வந்தாங்க. இப்ப ஒரே மனுஷனுக்குள்ளேயே 2 குணங்களும் இருக்கிறது. நமக்கே தெரியும், சில சமயங்கள்ல நம்ம கோவப்படுறது, தெய்வீகமா இருக்கிறது, சில சமயம் சாந்தமா இருக்கிறது, சில சமயம் ரொம்ப கோபத்துல என்ன பண்றோம்னு தெரியாம பேசுறது, ஏதாவது ஒண்ணு செஞ்சிடுறது, அப்படிங்கிற மாதிரி நம்ம நடந்துக்கிறோம். சோ அப்போ ஒரு மனிதனுக்குள்ளேயே இந்த தெய்வீக குணங்களும் இருக்கு, அசுர குணங்களும் இருக்கு அப்படிங்கறதுதான் உண்மை. சோ இந்த 26 குவாலிட்டிஸும் தெய்வீகமான குணங்கள் அப்படின்னு பகவான் இத பத்தி சொல்லியிருக்கிறார். இந்த குணங்கள் அப்படின்னா என்ன? இந்த குணங்கள் எப்படி நம்மை இந்த பௌதீக பந்தத்திலே இருந்து விடுவிக்கும், நம்ம இந்த குணங்களை வளர்த்து கொண்டால். ஃபர்ஸ்ட் இந்த குணங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். அச்சமின்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த உலகத்துல இந்த தெய்வீக நாட்டங்கள், இப்ப அர்ஜுனனை எடுத்துக்கோங்க, தெய்வீக நாட்டம் மிக்கவர் இல்லைங்களா, காட்லி கேரக்டர்ஸ். அதனாலதான் ஒரு குண்டூசி முனை அளவு கூட இடம் தர மாட்டேன் அப்படின்னு, நாட்டுல உனக்கு பங்கு தர மாட்டேன் அப்படின்னு சொன்ன துரியோதனனையே, கௌரவர்களையே கொல்ல மறுத்தவர் இல்லைங்களா. அப்போ எவ்வளவு நல்ல கேரக்டரா இருந்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அந்த மாதிரி தெய்வீக நாட்டங்களோட இருந்தா அவங்களை நம்ம என்ன சொல்வோம் அப்படின்னு கேட்டா, அபிஜாதஸ்ய அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. சோ இங்க அபிஜாதஸ்ய அப்படின்னா தெய்வீகமான குணங்களை கொண்டவர் அப்படின்னு நம்ம இங்க இப்ப தெரிஞ்சுக்கிறோம். சோ இங்க அச்சமின்மை அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அச்சமின்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, இப்போ ஒரு சன்னியாசி இருக்கிறார். அந்த சன்னியாசி நம்ம காட்டிலே இப்ப 4 ஆசிரமங்கள், 4 வர்ணங்கள், இத பத்தி எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். நம்ம பிரம்மச்சரியம்,
கிரகஸ்தர்கள், வனப்பிரஸ்தம், அப்புறம் சந்நியாசம் 4 இருக்கிறது. சோ முதல்ல வந்து அந்த வனப்பிரஸ்தம் அப்படிங்கிறது வந்து 3வது ஸ்டேஜ். 4வது ஸ்டேஜ் வந்து சந்நியாசி அப்படிங்கிறது. அந்த சந்நியாசிகள் வந்து குடும்பத்தை துறந்து விட்டு சந்நியாசம் மேற்கொண்டு காட்டுக்கு வந்து தவம் செய்ய போவாங்க. அப்பெல்லாம் சத்தியுகத்துல, மத்த யுகத்துல எல்லாம், இப்ப இல்ல. அப்போ அந்த சந்நியாசிகள் வந்து நமக்கு யார் இருக்கிறா, நம்மளை யார் பாத்துக்குவா அப்படின்னு நினைக்க கூடாது. அவங்க வந்து தைரியமா வந்து நம்ம மனசுல பரமாத்மா இருக்கிறார், எப்பவுமே அவர் நம்மை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறார், நம்மை காக்கின்றார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட அவர்கள் வந்து காட்டுக்கு போகணும். நான் தான் குடும்பத்தை எல்லாம் விட்டு வந்துட்டேனே, யார் என்ன காப்பாத்துவா அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து துறவரம் மேற்கொள்ள கூடாது. சோ அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு அது வந்து செட் ஆகவே ஆகாது. சோ இந்த மாதிரி துறவு நிலையில் இருக்கின்றவர்கள், அவர்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அச்சமின்றி இருக்க வேண்டும். பகவான் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். அதுதான் வந்து அச்சமின்மை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து தன்னுடைய நிலையை வந்து தூய்மைப்படுத்துதல். தன்னுடைய நிலைமையை வந்து எப்படி தூய்மைப்படுத்துவது அப்படின்னு கேட்டா, நான் வந்து அதாவது ஒவ்வொருவருக்கும் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்ல ஒரு தூய்மை இருக்கிறது. இப்ப வந்து பிரம்மச்சாரிகளாக இருந்தால் வந்து 25 வயது வரைக்கும் அவர்களுடைய பிரம்மச்சரியத்தை காக்க வேண்டும். செலிபஸிய காக்கணும். நடுவுல வந்து அந்த செலிபஸிய உடைச்சிடக்கூடாது. பிரம்மச்சரியத்தை ரொம்ப இதுவா வந்து காத்து அவர்கள் பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டும். அடுத்த 25 வருடம் வந்து அவர்கள் வந்து இல்லற வாழ்க்கையை மேற்கொள்ளலாம். அதே மாதிரிதான் ஒரு துறவு வாழ்க்கையில் இருக்கிறவர்களுக்கு நிறைய சட்டதிட்டங்கள் இருக்கிறது. முக்கியமா ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டா, அவர்கள் பெண்களுடன் எந்த விதமான உறவையும் வைத்துக் கொள்ளக்கூடாது, தனி இடத்தில் நின்று பேசக்கூடாது, ரொம்ப நெருக்கமா பழகக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் அவர்களுடைய நிலையை வந்து தூய்மைப்படுத்தும். ஏன்னா அந்த நிலையை வந்து யாராவது பார்த்தா கூட, ஒரு சன்னியாசி ஒரு பெண்ணுடன் பக்கத்துல நின்று பேசுறத பார்த்தா கூட அவர்களை பத்தி தப்பாதான் பேசுவாங்க. சோ அதுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்கவே கூடாது. சோ அதனால கடுமையாக இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். சோ பெண்ணுடன் பேசுவதிலிருந்தும் கூட அது வந்து அவர்கள் வந்து தடுக்கப்படுகிறார்கள். இப்போ நம்ம ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வந்து பஜன்ஸ் பண்ணிக்கிட்டே கீர்த்தனங்கள் பாடிக்கொண்டே நகர்வலம் வரும்போது என்ன நடக்குமா, பெண்கள் வந்து அவருடைய கால்ல விழுந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற விரும்புவார்களாம். ஆனா அவர் அதுக்கு ஒருபோதுமே வந்து அனுமதித்ததில்லை. ரொம்ப தூரத்திலேயே நின்னுதான் அவர்களுடைய வணக்கங்களை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டா இருந்தாரு. சோ அவர்கள் வந்து பெண் பக்தர்கள் தங்களுடைய வணக்கங்களை சமர்ப்பிக்க கூட அனுமதிக்கவில்லை. தூரமான இடத்திலே இருந்து வணங்குங்கள் அப்படின்னு தான் அறிவுறுத்தப்பட்டார்கள். சோ அப்படின்னா பெண்களை வெறுக்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்ல இல்ல அப்படி கிடையாது. சோ அவர்களோட வந்து தன்னுடைய நிலையை தூய்மையாக வைத்திருக்கணும் அப்படின்னா சட்டதிட்டங்கள் இருக்கிறது. அதை வந்து அவங்க வந்து சன்னியாசிகளுடைய சட்டதிட்டங்களை வந்து அவர்கள் வந்து ஃபாலோ பண்றாங்க. சோ ஒவ்வொருத்தருக்கும் அதை வந்து கண்டிப்பா பின்பற்றிதான் ஆகணும். இப்ப பாருங்களேன், ஸ்கூல் அப்படின்னு எடுத்துக்கோங்க, ஒரு சட்டதிட்டம் இருக்கு. ஆபீஸ்ல எடுத்துக்கோங்க, அங்கேயும் ஒரு சட்டதிட்டம் இருக்கு. அதையெல்லாம் ஃபாலோ பண்ணதானே வேணும். அதே மாதிரிதான் சன்னியாசிக்கு கூட பெண்களுடன் நெருங்கிய தொடர்பு, அந்த மாதிரியான செல்வ உரிமைகள், அவங்களுக்கு வந்து ப்ரொப்ரைட்டர்ஷிப்போ அந்த ஓனர்ஷிப்போ எந்த செல்வத்துக்கும் உரிமை கொண்டாடக்கூடாது. இதெல்லாம் வந்து அவர்களுடைய சட்டங்கள். சோ அவரே வந்து சைத்தன்ய மகாபிரபுவே வந்து ஒரு சன்னியாசியாக இருந்தார் இல்லைங்களா. அவருடைய 24வது வயசுல அவர் சன்னியாசம் மேற்கொண்டார். சோ அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அடுத்தது தன்னுடைய ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். சோ ஆன்மீக ஞானம் நம்மளுக்கு வந்து அந்த பகவானை பற்றிய அந்த ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல் அப்படிங்கிறது நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சு சத்சங்கத்திலே இருந்து இந்த மாதிரியாக வந்து ஆன்மீக ஞானத்தை வந்து முன்னேற்றி கொள்ள வேண்டும். அறிவை விருத்தி செய்து கொள் ஞான யோக விவஸ்திதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ ஆன்மீக முன்னேற்றத்துல வந்து மறந்து போயிடுறாங்க. இந்த இல்லறவாசிகள் ஆன்மீகத்துல முன்னேறணும் அப்படிங்கிற மறந்து இருக்கிறாங்க. சோ அதுக்காக வந்து இந்த துறவிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வீடாக சென்று பிச்சாந்தேகி அப்படின்னு பிச்சை எடுப்பார்கள். பிச்சை வேற, பிக்ஷை வேற. சரிங்களா. பிச்சை அப்படிங்கிறது வந்து எனக்கு இல்ல அப்படின்னு நம்ம கையேந்தி பிச்சை கேட்கறது. பிக்ஷை அப்படிங்கிறது வந்து இருக்கு, ஆனாலும் வந்து நான் வந்து இந்த மாதிரிதான் எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு
எல்லாவற்றையும் துறந்து விட்டு வந்திருக்கிறார். ஏன் துறந்து விட்டு வந்திருக்கிறார் அப்படின்னு கேட்டா, இல்லறவாசிகளை ஆன்மீக பாதையிலே செல்லணும் அப்படிங்கிறத மறந்து விட்ட இல்லறவாசிகளை ஆன்மீக பாதையில் கிருஷ்ண உணர்விற்கு அழைத்து செல்வதற்காகவே இவர்கள் அதுவும் மட்டும் கிடையாது, இந்த மாதிரிதான் அவங்க பிக்ஷை தன்னுடைய உணவை கூட தானே சம்பாதிச்செல்லாம் அவங்க சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ் இருக்கு. அதனாலையும் இவங்க ஒவ்வொரு வீடாக போய் ஒவ்வொரு இல்லறவாசியின் வாசல்ல நின்று பிக்ஷாந்தேகின்னு சொல்லி பிக்ஷை எடுத்து அவங்க சாப்பிடுவாங்க. ஒரு பசுமாட்டில் பால் கறக்கிற நேரம் தான் அந்த வீட்டு வாசல்ல பிச்சை கேட்பாங்க. அப்படி கேட்கும் போது அவங்க ஏதாவது கொடுத்தா வாங்கிப்பாங்க, கொடுக்கலைன்னா அடுத்த வீட்டுக்கு போயிடுவாங்க. சோ இந்த மாதிரிதான் பிச்சை எடுக்க வேண்டும் அப்படின்னு பொருள். சோ தெய்வீக நிலை பெற்ற இவங்க தன்னடக்கத்தின் காரணமாக சன்னியாசிகள் வீடு வீடாக சென்று இந்த மாதிரி பிக்ஷை எடுக்கிறாங்க. சோ இத மாதிரி இவங்க அது ஒரு சன்னியாசியினுடைய கடமை. சோ இந்த மாதிரி குருவால் கிருஷ்ண உணர்வை பெருக்கிக் கொள்ள வேண்டும் இல்லறவாசிகள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பிரச்சாரம் செய்கின்றார்கள். சோ இது சன்னியாசிகளுடைய கடமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சோ அடுத்தது தானம் செய்தல். தானம் அப்படிங்கிறது இப்போ அது பிரம்மச்சாரிகளுக்கும் இல்ல, அது சன்னியாசிகளுக்கும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட பைசா எல்லாம் கிடையாது, சொத்தெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே திறந்துட்டு வந்திருக்கிறாங்க சன்னியாசிகள். பிரம்மச்சாரிகள் இன்னும் அவங்க இல்லறவாசிகளாக மாறல, வேலைக்கெல்லாம் போகல, இன்னும் அவங்க தன்னுடைய பிரம்மச்சாரியத்தை காத்துக்கொண்டு வேத கல்விகளில் பயின்று கொண்டிருக்கிறார்கள். சோ அந்த தானம் அப்படிங்கிறது எஸ்பெஷலி இட் இஸ் ஃபார் இல்லறவாசிகளுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் நேர்மையான முறையில் தங்களுடைய வருமானத்தை சம்பாதிக்க வேண்டும். அதுல 50% பகவத் கைங்கரியத்துக்காக அதுக்குதான் செலவிட வேண்டும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய சாஸ்திரங்களும் சொல்றது, எல்லா ஆச்சாரியர்களும் சொல்றாங்க. சோ சத்வ ரஜோ தமோ குணங்கள்ல 3 விதமான குணங்கள்ல செய்யப்படுகின்ற யாகங்கள் இருக்கிறது. சத்துவ குணத்திலே செய்யப்படுகின்ற யாகம் மட்டும்தான், தானம் மட்டும்தான் சிபாரிசு செய்யப்பட்டுகிறது. ரஜோகுணத்திலேயோ தமோ குணத்திலேயோ தானம் செஞ்சா அது சும்மா பேருக்காக, அவர்களுடைய பெயரை எல்லாரும் பேசணும், கௌரவமா பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மரியாதையை எதிர்பார்த்து அவங்க செய்யறாங்க. அது பண விரயம், அது அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சுய கட்டுப்பாடு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். செல்ஃப் கண்ட்ரோல்டா இருக்கணும் அப்படின்னு, தன்னடக்கம். சோ அது என்ன அப்படின்னு கேட்டா, இதுவும் இல்லறத்தவர்களுக்கு தான். எப்படி அப்படின்னு கேட்டா, இப்போ இல்லறத்தவர்கள் கிருஷ்ண உணர்வு உடைய பெற்ற குழந்தைகளை பெற்றுக் கொள்வதற்காகவே இல்லற வாழ்க்கையில் ஈடுபடலாம். இல்லற வாழ்க்கையும் கூட பகவான் கொடுத்ததுதான். அதுவும் நானே அப்படின்னு தான் பகவான் சொல்லியிருக்கிறாரு. ஆனா தன்னுடைய காம இச்சைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக கிருஷ்ண உணர்வு இல்லாத குழந்தைகளை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ளலாம் நினைச்சா அது தப்பு அப்படிங்கிறாங்க. சோ அது கூடாது. இல்லற வாழ்க்கையிலே காமத்திற்கு கூட நெறிமுறைகள் இருக்கிறது. சோ குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமே தாம்பத்தியம் உபயோகிக்கப்பட வேண்டும். சோ அதுவும் கிருஷ்ண உணர்வுள்ள குழந்தைகளை பெற்றுக் கொள்வதற்காக மட்டுமே, இல்லைன்னா அப்படி கூடாது. கிருஷ்ண உணர்வு இல்லாத குழந்தைகளை பெற்றுக்கொள்ளணும் சும்மா காம சுகத்திற்காக அப்படின்னா அது தடை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா கிருஷ்ண உணர்வுள்ள குழந்தைகளை பெற்றுக்கொள்ளதான் போகிறேன் அப்படின்னா 100 குழந்தைகளை கூட நீங்க பெற்றுக்கோங்க அப்படின்னு தான் இங்க ஒருவன் இதுல ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் சுய கட்டுப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. யாகம் செய்கிறது. யாகம் செய்தல் அப்படின்னா, யாகம் சத்தியோகத்துல இதெல்லாம் மத்த யுகத்துல எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நிறைய பொருள் செலவாகும். சோ இந்த காலத்திற்கு அது ஏற்புடையது அல்ல. இதற்காக தான் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நம்மளுக்கு சங்கீர்த்தன யக்னத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த கலியுகத்துக்கு ஏற்றது. அது பகவானிடம் நம்ம ரொம்ப சீக்கிரமா ஈஸியா, இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சோம்பேறிகள். அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா, நம்மளுக்கு எல்லாம் 2 minutes நூடுல்ஸ் மாதிரி ஷார்ட்டா இருக்கணும் எல்லாமே. அதனால நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, ரொம்ப சுருக்கி ரொம்ப ஈஸியா பகவானுடைய நாமங்களை சொல்லுங்க, அந்த நாமங்களே உங்களை பகவானிடம் கொண்டு போய் சேர்த்துடும் சொல்லிட்டு சங்கீர்த்தன யக்னத்தை பகவான் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறாரு. அடுத்தது ஸ்வாத்தியாய, அதாவது வேத கல்வி, வேதங்களை கற்றல், தவம், எளிமை, இந்த 3 என்ன அப்படின்னு பாக்குறோம். இது யாருக்குரியது அப்படின்னா
மாணவனுக்கு அப்படி உரியது, இல்லைன்னா பிரம்மச்சாரிகளுக்கு உரியது அப்படின்னு கூட சொல்லலாம். பிரம்மச்சாரிகள் என்ன பண்ணக்கூடாது? பெண்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது. பெண்களுடன் தொடர்பு அற்ற வாழ்வில் அப்பதான் பெண்கள் கிட்ட தொடர்பு ஆயிடுச்சுன்னா அவங்க அந்த ஆன்மீக கல்வியின அவங்க போக்கஸ்டா இருக்க மாட்டாங்க. அதனால வேத இலக்கியங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா பெண்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது. இது சுவாத்தியாய அப்படின்னு சொல்லப்படுகிறது. தபஸ் அப்படின்னு தபஸ் அப்படின்னா தவம் செய்தல். சோ ஓய்வு பெற்ற வாழ்க்கைக்கு முக்கியமானது. சோ நம்ம ஒரு 50-60 வயசுல நம்ம ரிட்டையர் ஆயிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை முழுக்க ஒருவன் இல்லறத்திலே தங்கிவிடக் கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் அப்படின்னு 4 பிரிவுகள் இருக்கிறது. அந்த 4 பிரிவுகளுக்கு கிரகஸ்த வாழ்க்கை முடிச்சாச்சு, 50 வயசு ஆயிடுச்சு, கிரகஸ்த வாழ்க்கை முடிச்சாச்சு அப்படின்னா ஒருவன் 100 வருடங்கள் வாழ்வதாக இருந்தால் ஃபர்ஸ்ட் 25 வருஷம் பிரம்மச்சரியம், அடுத்த 25 வருஷம் இல்லறவாசி, அடுத்த 25 வருஷம் வனப்பிரஸ்தம், அடுத்த கடைசி 25 வருஷம் சந்நியாசம். சோ இந்த மாதிரிதான் நம்ம பிரிச்சு நம்மளுடைய சாஸ்திரங்கள், நம்மளுடைய இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சொல்லி இருக்கிறது. துறவு வாழ்க்கை இப்படிதான் நம்ம வாழ்க்கையை கழிக்க வேண்டும். சோ இது வைதீக மத ஒழுங்கு நெறி அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ குடும்ப வாழ்க்கையில் நின்று ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா நம்ம தவங்கள் 3 தவங்கள், உடல் தவம், மனம் தவம், வாக்குத்தவம், இது என்னன்னு நம்ம முதலே பார்த்திருக்கோம் இல்லைங்களா? சோ இந்த தவங்கள் செய்யணும். இதுக்குதான் தபஸ்யா, தபஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது தவம் இன்றி எந்த மனிதனும் வாழ முடியாது. சோ தவம் இல்லாம எதுவுமே நடக்காது அப்படின்னு நமக்கு தெரியும். சோ பகவத்கீதையும் என்ன சொல்கிறது அப்படின்னா, நான் ஒரு சன்னியாசி இருக்கிறார், அவர் தன்னுடைய ஃபாலோவர்ஸ மட்டுமே எனக்கு இத்தனை பேர் இருக்காங்க என்னுடைய ஃபாலோவர்ஸ் அப்படின்னு சொல்றதுக்காக மட்டுமே ஒரு சன்னியாசி மாதிரி வேஷம் போடக்கூடாது. அது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. பெருமளவு சீடர்களை சேர்க்க மட்டும் முயற்சி செய்கின்றவர்கள் போலியானவர்கள் அப்படின்னு நம்ம இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை பின்பற்றுவோர்கள் தவறான வழியிலே வழிநடத்தப்படுகிறார்கள். சோ அதனால வேதங்கள் இந்த மாதிரி இருக்கிறத அங்கீகரிக்கிறது கிடையாது. எளிமை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருவருடைய குறிப்பிட்ட சூழ்நிலையில் உள்ளவர் மட்டுமே, அதாவது ஒவ்வொரு அங்கத்தினரும் அவன் எந்த மாதிரி ஆசிரமத்தில் இருந்தாலும் சரி, பிரம்மச்சரியாக இருக்கலாம், கிரகஸ்தராக இருக்கலாம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம், எதுவாக இருந்தாலும் சரி ரொம்ப எளிமையாக வாழ வேண்டும். சோ நம்மளுக்கெல்லாம் நம்ம மத்த கிளாஸ்ல சொல்லியிருப்பேன், நீங்க கூட கேட்டிருப்பீங்க. நம்ம ஒவ்வொரு இதுக்கும் நம்ம தனித்தனியா ட்ரெஸ் வச்சிருப்போம். கோயிலுக்கு போனோம்னா ஒரு மாதிரியான ட்ரெஸ், நம்ம ஃபங்க்ஷன்ஸ்க்கு போனோம்னா தனியா ட்ரெஸ், ஆபீஸ்க்கு தனியா ட்ரெஸ், வீட்டுக்கு தனியா ட்ரெஸ். ஆனா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா, சன்னியாசிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா 1 இல்லைன்னா 2 தான் காவி உடைகள் வைத்துக் கொண்டிருப்பார்கள். சில சமயம் பார்த்தா 1 வச்சிருப்பாங்க. அதையே பாதி அலசிட்டு பாதிய உடம்புல சுத்திப்பாங்க, மீதி பாதியை அலசுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் கூட சன்னியாசிகள் இருக்கிறார்கள். சோ இந்த மாதிரிதான் ரொம்ப எளிமையாக இருப்பார்கள். அகிம்சை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அடுத்தது அகிம்சை அப்படின்னா நம்ம ஒரு ஒரு உயிரை கொல்லாமை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆமா, கரெக்ட் தான். இப்ப நம்ம ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கோழி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது நம்ம என்ன பண்றாங்க அப்படின்னா, அத அடிச்சு சாப்பிடுறாங்க. அதை அடிச்சு சாப்பிடும்போது அதுக்கு 1 வருஷம் கோழியாக இருக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய விதி. ஆனா 6 மாசம் இல்லைன்னா 8 மாசத்துலயே அந்த கோழி கொல்லப்படுகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. யாரோ கொன்னு அதை சாப்பிடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மீதி இருக்கின்ற நாட்கள்ல கோழியாக இருந்திருக்கணும். ஆனா பாதியிலேயே அது கொல்லப்பட்டு விட்டது. இப்போ அடுத்த பிறவி அதுக்கு வேற அது ஹையர் இது கிடைச்சிருக்கும் அப்படின்னு அதனுடைய தலையெழுத்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மனுஷனாகவே அது பிறந்திருக்கணும் அப்படின்னா அதனுடைய பரிணாம வளர்ச்சியை நம்ம தடுக்கிறோம். எப்படி தடுக்கிறோம் அப்படின்னு கேட்டா, அது இன்னும் 2-3 மாசம் கோழியாகத்தான், மறுபடியும் அது கோழியாகத்தான் பிறவி எடுக்கும். எடுத்து அது மறுபடியும் கோழியாக இருந்து அது அந்த அந்த ஃபுல்லா லைஃப் ஸ்பேனை முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கு மனித பிறவி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதனுடைய பரிணாம வளர்ச்சியை நம்ம தடுத்துட்டோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் நம்ம ஒவ்வொரு உயிரை கொல்லும் போதும் அதனுடைய பரிணாம வளர்ச்சியை நம்ம தடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ முதல்ல எல்லாம் யாகத்துல சமர்ப்பிக்கிறதுக்காக பலி கொடுத்தாங்க.
ஆனா சத்தியோகத்துல எல்லாம். ஆனா அங்க அங்க என்ன கதையே வேற. அப்ப வந்து ஏதாவது ஒரு உயிரை வந்து யாகத்திலே பலியாக கொடுத்துட்டா அது அடுத்த செகண்டே வந்து உயர் பிறவி மனிதனாக வந்து அது பிறப்பெடுத்து வந்துரும். அந்த மாதிரியாக அந்த மந்திரங்கள் எல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சு. அந்த மந்திரத்தை சொல்றவங்களும் வந்து ரொம்ப ஸ்பஷ்டமா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாங்க. சோ அந்த மாதிரியாக இருந்துச்சு ஒரு நிலைமை. ஆனா இப்ப வந்து அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. சோ அதனால இப்ப வந்து ஒரு உயிரை கொல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனுடைய பரிணாம வளர்ச்சி வந்து நம்ம தடுக்கின்றோம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, ஒருத்தரை வந்து மனம் நோக பேசுவது கூட கூடாது. அந்த தப்ப கூட செய்யக்கூடாது. சோ அதுவும் தான். அடுத்தது வந்து சத்தியம். சத்தியம் அப்படின்னா வாய்மை. வாய்மை அப்படின்னா சத்தியம். சோ நம்மளுடைய உள்நோக்கத்திற்காக சுய நோக்கத்திற்காக வந்து ஒரு உண்மையை வந்து திரித்து சொல்லக்கூடாது. சோ அதுதான் அது அது வந்து ரொம்ப தப்பு. தன்னுடைய சுயநலத்திற்காக அப்படின்னு நம்ம இங்க வந்து புரிஞ்சுக்கிறோம். ஸ்ருதி அப்படின்னா ஒருத்தர் ஸ்ருதி இங்க இங்க என்ன கொடுத்திருக்கு? கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. கோபம் கூடாது. கோபப்படுறதுனால நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம ஒரு சைக்கிள் நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா? சோ அந்த கோபம் வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய குணங்கள் எல்லாமே மாறிடும். நம்மளுடைய சிந்திக்கும் தன்மையை நம்ம இழந்துருவோம். நம்ம என்ன பேசுறோம், என்ன சொல்றோம் அப்படிங்கிறதே தெரியாம பேசிடுவோம். அப்புறமா வருத்தப்படுவோம் உட்கார்ந்து. அதனால கோபம் வரும்போது நம்ம கண்டிப்பா இந்த சிச்சுவேஷனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா ரொம்ப கோபமே படக்கூடாது. தீயால அணைக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? தீய தண்ணியாலதான் அணைக்க முடியும். அப்போ அவங்க தீயா இருக்கும்போது நம்ம தண்ணியா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனநிலையை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சோ அதுதான் வந்து அப்பதான் வந்து நம்ம வந்து சிந்திப்போம். அப்ப நம்ம அமைதியா ஒருத்தர் கோவப்படும் போது நம்ம அமைதியா இருக்கிறதுனால எதுலையுமே வந்து நம்ம வந்து கெட்டு போக மாட்டோம் இல்லைங்களா? சோ அதுதான் வந்து கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. துறவு அப்படிங்கிறது நம்ம வந்து நம்முடைய செயல்களின் பலன்களை துரத்தல். சோ துறவு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சாந்தி அப்படிங்கிறது அமைதியான குணம். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. we should not find fault with others. சோ குற்றம் வந்து அடுத்தவங்க ரொம்ப ஈஸி. நம்ம வந்து நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருப்போம். ஆனா வந்து நம்ம தப்ப வந்து ஒத்துக்க மாட்டோம். இதே வந்து அடுத்தவங்க தப்பு பண்ணியிருந்தா நம்ம வந்து ஜட்ஜா மாறிடுவோம். என்ன இருந்தாலும் நீ பண்ணுனது தப்பு அப்படின்னு சொல்லிடுவோம். இதே நமக்கு ஒரு அந்த சிச்சுவேஷன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்னோட சிச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து வக்கீல் மாதிரி வாதிடுவோம் இல்லைங்களா? நம்ம ஜட்ஜா இருந்த நம்ம இப்ப வக்கீலா மாறிடுவோம். அந்த மாதிரி குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. சோ குற்றம் காண்ப கூடாது. அது ரொம்ப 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 தப்பான விஷயம். குற்றம் காணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவர்கள் செய்த பாவம். இப்ப அரசியல்வாதிகளே நிறைய தப்பெல்லாம் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களை பத்தி நம்ம வீட்டில் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினோம்னா அவங்க செய்த பாவத்தில இருந்து நம்ம ஒரு எத்தனையோ பர்சன்ட் நம்ம வாங்கிக்கிறோம். அதனால அவங்க செஞ்சது அவங்கவங்க. சோ குற்றம் காணக்கூடாது. சோ இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்டோரி சொல்லணும் உங்களுக்கு. ஒரு தடவை வந்து ஒரு மன்னர் வந்து எப்பவுமே அன்னதானம் வந்து நிறைய செய்வார். அந்த அன்னதானம் செய்யும் போது ஒரு தடவை அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு வந்து கழுகு வந்து எல்லாரும் லைனா வந்து அன்னதானத்தை வாங்கிட்டு போய் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது பரிமாறிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கழுகு வந்து மேல பறக்கிறது. அந்த கழுகின் வாயிலே வந்து ஒரு பாம்பை கொன்னு அதை எடுத்துட்டு பறந்துகிட்டே இருக்கு. அந்த பாம்பினுடைய வாயிலே இருந்து நச்சு என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த சாப்பாட்டுல விழுந்துருச்சு. அன்னத்திலே விழுந்துருச்சு. சோ அந்த அன்னத்தை சாப்பிட்ட கொஞ்சம் பேர் வந்து இறந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா மன்னருக்கு ரொம்ப கஷ்டம். இத்தனை தடவை எத்தனையோ வருஷங்களா நம்ம செஞ்சுட்டு இருக்கோமே இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு மன்னர் ரொம்ப வந்து வருத்தத்துல இருக்கிறாரு. சோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த வழக்கு வந்து எங்க போகுது அப்படின்னா இங்க யம தர்மராஜர் கிட்ட போகுது. சித்திரகுப்தர் கேட்கிறாரு, நான் இந்த பாவத்தை வந்து யார் பேர்ல எழுதுறது அப்படின்னு கேட்கிறாரு. அன்னதானம் செய்த மன்னரின் மேல ஏதாவது தவறு இருக்கிறா? இல்ல. சோ அந்த இரையாக கழுகு அந்த பாம்பை தூக்கிட்டு போச்சு. அந்த கழுகின் மீது ஏதாவது தவறு இருக்கிறதா? இல்ல. சோ அந்த பாம்பின் மீது ஏதாவது தவறு இருக்கிறதா? பாம்பே செத்து போயிருச்சு. அப்புறம் எப்படி அது மேல நம்ம வந்து குற்றம் சுமத்த முடியும்? அது மேலயும் கிடையாது. அப்போ யம தர்மராஜரே யோசிக்கிறார். கொஞ்சம் பொறு அப்படிங்கிறார். ஏன்னா அவங்க டெய்லி கணக்கு எழுதுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் பொறு அப்படிங்கிறாரு. இது கொஞ்சம் நாட்கள் சென்றது. அப்ப வந்து தானம் பெற்றுக் கொள்வதற்காக அந்த மன்னரிடம் தானம் பெற்றுக் கொள்வதற்காக வேற ஊர்ல இருந்து சில பேர் வராங்க.
வந்து அந்த அரண்மனை வந்து அந்த நிறைய தானங்கள் எல்லாம் செய்வாரே, அந்த அரண்மனைக்கு எப்படி போகணும், இந்த வழியா போலாமா அப்படின்னு ஒரு அம்மா கிட்ட வந்து கேக்குறாங்க. யார் அந்த அன்னதானம் பண்றேன்னு சொல்லிட்டு அன்னதானம் பண்ணி எல்லாத்தையும் கொன்னுட்டு இருக்கிறாரே, அந்த ராஜாவுடைய அரண்மனைக்கா போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க அந்த அம்மா. உடனே இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த யமதர்மராஜா சொல்லிட்டாரு, அந்த பாவத்தை அந்த அம்மா பேர்ல எழுதுன்னு சொல்லிட்டாரு. சோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, உண்மை என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. சோ தெரியாததுனால கண்ணால் காண்பதும் போய், காதால் கேட்பதும் போய், இல்லைங்களா? அது மாதிரி நம்ம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. அடுத்தவர்கள் மீத குற்றம் இருந்தாலும் அதை வந்து அது நம்ம வீட்ல நம்ம குழந்தைகள் ஏதாவது செஞ்சா நம்ம சொல்லலாம். இதே அடுத்தவர்களாக இருந்தால் நம்ம வந்து அதை சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு விருப்பம் அதுல வந்து அடுத்தவங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ற அந்த குணம் வந்து இருக்கக்கூடாது. சோ குற்றம் காண்பதில் விருப்பம் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரிதான் எல்லா உயிர்களின் மீதும் கருணை. சோ எந்த உயிராக இருந்தாலும் சரி, ஒரு நாயோ, பூனையோ, பசுவோ, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாருடைய மனதிலும் யார் இருக்கிறார்? பரமாத்மா இருக்கிறார். சோ அவர்கள் மீது கருணையாக இருக்கிற மரம், செடி, கொடி. நம்ம வள்ளலார் சொல்வார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னுவார். அது எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. சோ அதனாலதான எல்லா உயிர்களின் மீதும் கருணையாக இருத்தல், பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. சோ ஏதோ நம்ம இந்த உலகத்துல இருக்கிறது அளவுக்கு நம்மளுக்கு கண்டிப்பா பணம், காசு, வீடு, வாசல் எல்லாமே வேணும் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இன்னும் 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 7 தலைமுறைக்கு நம்ம வந்து சொத்து சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எத்தனை சேர்த்து வச்சாலும் நம்ம சாப்பிட போறது கொஞ்சம் தான், இருக்க போறது ஒரு ரூம்ல தான். சோ ஏதோ நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஏதோ நம்ம சேர்த்து வச்சு நம்ம அவங்கள நல்லபடியா படிக்க வச்சு அந்த மாதிரி இருந்தா போதுமே ஒழிய 7 தலைமுறைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கண்ணியம். சோ நம்மளுக்கு வந்து சந்தர்ப்பம் கிடைச்சா கூட தப்பு செய்யாம இருக்கிறது தான் கண்ணியம். சோ வெட்கம். சோ எங்க வெட்கப்படணுமோ அங்க கண்டிப்பா வெட்கப்பட்டுதான் ஆகணும். மன உறுதி. சோ அது வந்து நம்மளுக்கு தெரியும். சோ ஏதாவது ஒரு செயல் செய்யும் போது தோல்வி வந்துட்டா கூட துவண்டு போயிடக்கூடாது. சோ முயற்சி பண்ணி அதை வந்து வெற்றியாக்கணும். வீரம். வீரமா இருக்கிறது அப்படிங்கிறது சத்திரியர்களுக்கு உரியது. அந்த சத்திரியர்களுடைய கடமை என்ன? நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பதுதான். சோ அங்க போய் வந்து நான் அகிம்சையா இருக்கிறேன், கொல்ல மாட்டேன். இப்ப கார்கில் போர் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க பார்டர்ல. அங்க வந்து வீரர்கள் வந்து ஐயோ நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது வந்து அந்த சத்திரிய தர்மமே கிடையாது. சத்திரியர்களுக்கு எது தர்மம்? எதிரிகள் மீது அம்பெய்வது. சோ அதுதான் அவர்களுக்கு தர்மம். அதுதான் வந்து நல்லது அப்படின்னு சொல்ல, அதுதான் அவர்களுடைய கடமையும் கூட அப்படின்னு சொல்லப்படுகிறது. மன்னிக்கும் தன்மை. சோ அது அது வந்து ரொம்ப நல்ல குணம். மன்னிக்கும் தன்மை. எல்லாத்தையும் வந்து மனசுல போட்டுக்கிட்டு அதையே நினைச்சிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து எதுவுமே நடக்க போறது கிடையாது. சரி, அதை வந்து மன்னிச்சு விட்டுறது ரொம்ப நல்லது. சோ தைரியம். எப்படி பகவான் வந்து சிசுபாலரை வந்து 100 தடவை மன்னித்து விட்டார் இல்லைங்களா? 100வது தடவை தான் அவருடைய அந்த சக்கரம் வந்து அவனுடைய தலையை வந்து இது பண்ணுச்சு. சரியா? அவர் வந்து கொன்றார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். தைரியம். தைரியம் அப்படிங்கிறது வந்து சத்திரியர்களுக்கு உரியது. அது மட்டும் கிடையாது. இது வந்து சன்னியாசிகளும் கூட காட்டிலே வாழும்போது தைரியமா தான் இருக்கணும். தைரியம் அப்படிங்கிறது வந்து புலிகளுடன் வந்து அவர்கள் போர் செய்து பழகுவார்கள். எதிரியை வந்து எப்படி எதிர்கொள்ள வேணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் சத்திரியர்களுக்கு. சோ அந்த தைரியம் இருக்கணும். பயந்து புறமுது விட்டு ஓடினா யார் வந்து அவங்களுடைய நாட்டையும் மக்களையும் காப்பது? அதே மாதிரி தூய்மை. தூய்மை அப்படிங்கிறது வந்து அகத்தூய்மை, புறத்தூய்மை அப்படின்னு 2 இருக்கு. சோ அகத்தூய்மை அப்படிங்கிறது நம்ம வந்து பண்ற சாண்டிங்னால பகவானுடைய நாமாக்களை சொல்ல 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 நம்முடைய மனதிலே இருக்கின்ற களங்கங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்குகிறது. புற தூய்மை அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். நல்லா குளிச்சு, நல்ல பல் விளக்கி, நல்ல சுத்தமான உடைகளை உடுத்து, அந்த மாதிரி வந்து புற தூய்மையை வந்து மெயின்டைன் பண்ணலாம். பொறாமையின்மை. பொறாமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 தப்பான குணம். இதுக்கு ஒரு கதை இருக்கு. இத சொல்றேன் நான் இப்போ. மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் அப்படிங்கிறதுக்கு வந்து சூத்திரர்களுக்காக சொல்லப்பட்டது. அவர்கள் வந்து இப்போ இந்த காலத்துல வந்து சூத்திரர், பிராமணர் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இந்த காலத்துல எல்லாருமே சூத்திரர்களாக தான் இருக்கிறோம். சோ ஏதாவது ஒரு செயல் பண்ணிட்டு அதுக்காக நம்ம வந்து மரியாதை செய்யணும் அவங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம் பாத்தீங்களா? அது கூடாது. இது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு செய்துட்டு போயிட்டே இருக்கணும். இது எல்லாமே இந்த குணங்கள் எல்லாமே வந்து தெய்வீகமான குணங்கள் அப்படின்னு வந்து அர்ஜுனர் கிட்ட வந்து பகவான் சொல்றார். பொறாமையின்மை அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஸ்ரீமத் பாகவதத்துல 8வது காண்டோல
நம்மளுக்கு தெரியும் கௌஷிப முனிவர். கௌஷிப முனிவர் அவருக்கு 2 மனைவிகள். அவருக்கு அது யார் அப்படின்னு கேட்டா 2 மனைவிகளுமே அதிதி, திதி. சோ இந்த 2 மனைவிகளுமே சகோதரிகள். ஒரு வீட்டிலேயே ஒரே சூழ்நிலையிலே வளர்ந்து ஒரே ஒருத்தரையே கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க. சோ இதுல அதிதி அப்படிங்கிறவங்க ரொம்ப பொறுமையானவங்க. ஆனா திதி இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க ரொம்ப பொறாமை குணம் கொண்டவர்கள். இப்ப பாத்தீங்களா, ஒரே வீட்ல இருந்து வந்திருக்காங்க, ஒரே அப்பாவுக்கு பிறந்திருக்காங்க, ஒருத்தரையே மனம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுடைய குணங்கள் ஒரு பெண்ணினுடைய குணம் தெய்வீகமான குணங்களா இருக்கிறது, இன்னொரு பெண்ணினுடைய குணம் ரொம்ப அசுர குணமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இவர்களுக்கு பிறந்தவர்கள், அதிதிக்கு பிறந்தவர்கள் தேவர்கள், திதிக்கு பிறந்தவர்கள் அசுரர்கள். சோ இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டா, இந்த திதிக்கு இரண்யாட்சன், இரண்யகசிபு இந்த மாதிரி 2 பிள்ளைகள் பிறந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, அதிதிக்கு இந்திரன் போன்ற தேவர்கள் பிள்ளைகளாக இருந்தார்கள். அதை பார்த்து பொறாமை. இவர்கள் திதிக்கு பிள்ளைகள் கிடையாது. அப்போ ஒரு நாள் சாயந்தர வேளையிலே சந்தியாவந்தனம் போன்ற பூஜைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற 6 மணி அந்த சமயத்துல போய் தன்னுடைய கணவரான முனிவரை பார்த்து, எனக்கு பிள்ளை வரம் வேண்டும் அப்படின்னு ரொம்ப வற்புறுத்தி அவங்கள கூப்பிடுறாங்க. சோ நான் உங்களோட இருக்கணும் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முனிவர் சொல்றாரு, இது சாயந்தர வேலை, இந்த வேலையில நம்ம சேரக்கூடாது. இப்ப பூஜை புனஸ்காரம் செய்கின்ற நேரம். இப்ப நம்ம சேர்றது தப்பான குழந்தைகளை நமக்கு கொடுக்கும். கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொன்னா அவங்க கேட்கவே கிடையாது. அவங்கள வற்புறுத்தி 2 பேரும் சேர்றாங்க. அப்பதான் அவருக்கு 2 பிள்ளைகள், இரண்யாட்சன், இரண்யகசிபு அப்படின்னு அசுர குணங்களை கொண்ட 2 பிள்ளைகள் பிறக்கிறார்கள். சோ இந்த மாதிரியாக பொறாமையினாலே அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ ஆனாலும் இந்த இந்திரர்களை, இந்த தேவர்களை எல்லாம் இவர்கள் என்ன பண்ணுவார்கள், அசுரர்கள் ரொம்ப துன்புறுத்தி அவர்களை ஓட ஓட தேவலோகத்தை சொர்க்கலோகத்தையே விட்டு விரட்டி அடிக்கிறார்கள். விரட்டி அடிச்ச உடனே இந்த தேவர்கள் எல்லாம் மாறு வேஷத்துல புழுவா, பூச்சியா அந்த மாதிரி மாறி எங்கெங்கயோ வசிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அதிதிக்கு ரொம்ப கவலை. சோ என்ன கவலைனா, தன்னுடைய பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டிய பிள்ளைகள் இந்த மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களேன்னு ரொம்ப கவலையா இருக்காங்க. ஆனாலும் தன்னுடைய கணவரிடம் போய் எதுவுமே பேசுறது சொல்றதோ கிடையாது, கவலைப்படுவதோ கிடையாது. ஆனா திதி என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, அதுக்கு ஆப்போசிட்டா நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்திரனை கொல்வதற்கு தனக்கு ஒரு மகன் வேண்டும் அப்படின்னு கூட ஏன் அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த இரண்யாட்சனும் இரண்யகசிபும் 2 பேருமே கொல்லப்பட்டு விட்டார்கள் இல்லைங்களா. விஷ்ணுவால ஒருத்தரும் இந்திரனால ஒருத்தரும் கொல்லப்பட்டு, எப்படின்னு தெரியும் இல்லைங்களா. இரண்யகசிபு நரசிம்ம அவதாரம் எடுத்து பகவானே அவரை கொன்னாரு. ஏன்னா பிரகலாத மகாராஜாவுக்கு சின்ன குழந்தை, அவருக்கு எப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் கொடுத்தார். இங்கேயும் பாருங்க, இரண்யகசிபு அப்படிங்கிறவர் அசுர குணமும், பிரகலாத மகாராஜா சின்ன குழந்தை, அவர்கிட்ட தெய்வீக குணமும் நிறைந்திருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். ஒரே குடும்பத்துல அப்பா பிள்ளைக்கு நடுவுலயே. சோ இந்த மாதிரி பொறாமை அப்படிங்கிற குணத்தினால ஒரே குடும்பத்துல பிறந்திருக்கிறாங்க. ஆனா ஒருத்தங்க தெய்வீகமாகவும் இன்னொருத்தங்க அசுர குணங்களும் கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். சோ அதனால பொறாமை இல்லாமல் இருக்க வேண்டும். பொறாமை இருந்தா அது நம்மை அழிவு பாதைக்குத்தான் இட்டு செல்லும். இப்போ இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். வேதிக் ஸ்டடி, ஆஸ்டிரிட்டி, சிம்பிளிசிட்டி, நான் வயலன்ஸ் எல்லாமே 26 குணங்களும் நம்ம இது இங்கிலீஷ்ல கொடுத்திருக்கிறாங்க. இப்போ 4வது ஸ்லோகம் படிக்கலாம். தம்போ தர்போ விமானஸ்ச क्रोध पारुष्यम् एव च अज्ञानं साविजातस्य पार्थ सम्पदम् आसुरीम्. சோ பிதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்பு உடையவர்களின் குணங்களாகும். சோ அசுர குணங்கள் இருக்கிறவர்களுக்கு என்னென்ன மாதிரியான குணங்கள் இருக்கும் அசுரர்கள் கிட்ட அப்படின்னு இங்க சொல்லி இருக்கிறாரு. சோ இந்த மாதிரி குணங்கள் இருந்தா அது நம்ம எங்கே அழைத்து செல்கிறது அப்படின்னா,
இது வந்து நரகத்திற்கு அழைத்து செல்கிறது இந்த மாதிரியான குணங்கள் எல்லாமே அப்படின்னு இங்க வந்து சொல்றாங்க. சோ ஒரு கொஞ்சமே கல்வியும் கொஞ்சம் செல்வமும் இருந்தா போதும் அந்த அசுரர்கள் கிட்ட அவர்கள் வந்து தங்களை வந்து ரொம்ப பெருசா நினைச்சுக்குவாங்க. ரொம்ப கர்வமுடையவர்களாக பெருமை உடையவர்களாக இருப்பார்கள். பிறர் வந்து தங்களை வந்து ரொம்ப மதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ அந்த மாதிரி வந்து ரொம்ப மதிப்பை வந்து எதிர்பார்க்கிறாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு வந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிவது கிடையாது. அவங்களுக்கு வந்து மனம் போன போக்கிலே வந்து செயல்படுகிறார்கள். சோ மதம் பிடிச்ச யானை என்ன பண்ணுது பாருங்க அந்த பிக்சர்ல, அந்த மாதிரிதான் அவங்க கூட. சோ யார் எதை சொன்னாலுமே வந்து சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது அதன்படி நடக்க மாட்டாங்க. சோ ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க அதன்படி அவர்கள் வந்து நடப்பது கிடையாது. சோ இந்த மாதிரியான அமங்கலமான குணங்களை வந்து அவர்கள் வந்து வளர்த்துக் கொள்கிறார்கள். दैवी संपत् विमोक्षाय निबन्धा आयासुरीमता मासु संपदं दैवी அபிஜாதோசி பாண்டவ. தெய்வீக குணங்கள் நம்மளுக்கு என்ன செய்யும்? தெய்வீக குணங்களை வளர்த்து கொண்டால் அது நம்மளுக்கு முக்தி, லிபரேஷனை கொடுக்கும், முக்தியை கொடுக்கும். ஆனா அசுர குணங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பௌதீக உலகத்திலேயே மறுபடியும் பந்தப்படுத்தி மறுபடியும் பிறப்பு எடுக்க வைக்கும். ஆனா பாண்டுவின் மைந்தனே நீ கவலைப்படாத, அர்ஜுனா நீ கவலைப்படாத, நீ தெய்வீக குணங்களோட பிறந்திருக்கிற அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு. சோ அவரை வந்து உற்சாகப்படுத்துறாரு. போரில வந்து ஈடுபடுவது வந்து அசுரத்தனமே இல்லை. ஏன்னா வந்து அவர் போர் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தார் பாத்தீங்களா. என்னுடைய குருவை வந்து நான் கொள்வதா, பீஷ்மர் தோணர் போன்ற அந்த பெரியவர்கள் கொல்லப்பட வேண்டுமா அப்படிங்கிறத வந்து ரொம்ப சிந்திச்சு பார்த்தாரு. என் கையால இவர்கள் வந்து இறக்கணுமா அப்படிங்கிறது ரொம்ப கவலைப்பட்டாரு. சோ அதனால அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா போரில் நீ ஈடுபடுவது அசுரத்தனமே கிடையாது. சோ வீண் பெருமை, கொடிய குணம், கோபத்தின் ஆதிக்கத்தின் கீழ் அவள் செயல்படுவதால் இல்லை. சோ அவருக்கு வந்து வீண் பெருமை கிடையாது, கொடிய குணம் கிடையாது, அர்ஜுனனுக்கு கோபம் கிடையாது. சோ ஆனா அவர் வந்து இரக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அவர் வந்து என்ன சொல்றார், நான் வந்து என்னுடைய குருவை கொல்ல மாட்டேன், என்னுடைய சகோதரர்களை கொல்ல மாட்டேன் அப்படின்னு என்னுடைய ஆச்சாரியரை கொல்ல மாட்டேன் அப்படிலாம் சொல்றாரு. சோ ஆனா என்ன சொல்றாரு பகவான், நீ வந்து அவர்களை கொல்லுவது அப்படிங்கிறது அசுர குணம் கிடையாது அர்ஜுனா. ஒரு சத்திரியர்களுக்கு என்ன கடமை அப்படின்னு கேட்டா அவர்கள் வந்து அம்பெய்வதுதான், எதிரிகளின் மீது அம்பெய்து கொள்வதுதான். சோ அந்த கடமையிலிருந்து நீ விலகிட்டேனாதான் அதுதான் அசுரத்தன்மைன்னு சொல்லப்படுகிறது. சோ உனக்கு அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை இருக்கிறது. இல்லறவாசிகளுக்கு ஒரு கடமை, விவசாயிகளுக்கு வைஸ்வரர்களுக்கு ஒரு கடமை, சூத்திரர்களுக்கு ஒரு கடமை, பிராமணர்களுக்கு ஒரு கடமைன்னு தனித்தனியா கடமை சொல்லி வச்சிருக்கிறாங்க, பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ். அந்த கடமையிலிருந்து தவறினாதான் அதுதான் அசுரத்தன்மை. அப்போ நீ சத்திரியனா இருந்தா உன்னுடைய கடமை என்ன? உன்னுடைய நாட்டையும் மக்களையும் நீ காக்க வேண்டும் எதிரிகளிடமிருந்து. அப்போ எதிரிகளை கொல்லாம நீ எப்படி காக்க முடியும்? அப்போ நீ வந்து கொல்றதுதான் வந்து தர்மம். அதனால கொல்லாம விட்டேன்னா நீ உன்னோட கடமையில இருந்து தவறிடுவ. அதுதான் அசுர குணம். அதனால நீ கவலைப்படுவதற்கு காரணமே இல்லை அர்ஜுனா அப்படின்னு சொல்லி அவரை வந்து உற்சாகப்படுத்துகிறார். சோ அதுதான் இந்த ஸ்லோகத்துல பகவான் நம்மளுக்கு சொல்றது. Transcendental quantities or conductive liberation. இதுதான் பாண்டேஜ். சோ இது வந்து லிபரேட் பண்ணும். டிவைன் குவான்டிட்டிஸ் வந்து நம்மளை லிபரேட் பண்ணும். டெமோனிக் குவாலிட்டிஸ் வந்து நம்மளை வந்து பந்தப்படுத்தும். லார்ட் கிருஷ்ணா என்கரேஜ் அர்ஜுனா that he is born of saintly qualities. அர்ஜுனர் வந்து நீ தெய்வீகமான குணங்களோட பிறந்திருக்கிற, அதனால நீ கவலைப்படாமல் போரிடு அப்படின்னு வந்து பகவான் வந்து உற்சாகப்படுத்துகிறார். On what basis Krishna considers Arjuna is born of saintly qualities and his fighting is demonic? Is not demonic. So since Arjuna considers the pros and நம்ம ஏற்கனவே நம்ம இதை பார்த்துட்டோம். 4 regulative principles of different orders of life is transcendental action. Kshatriya shooting arrows நம்ம இது பார்த்துட்டோம். Saubhuda sarkavlokeshvin daiva asura evacha
दैवो विस्तरो सप्रोक्त ஆசூரம் பார்த்தமே சுனு. பிரதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாளிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இருவகை உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுர குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. பகவான் சொல்லிட்டார். சோ படைக்கப்பட்ட எல்லா உயிர்வாளிகளுமே ரெண்டா பிரிச்சுடுறார். ஒண்ணு வந்து தெய்வீகமானவர்கள், இன்னொன்னு வந்து அசுரர்கள். அசுரர்களோட தெய்வீகமான குவாலிட்டிஸ், அந்த தெய்வீகமான குணநலன்களை பத்தி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்ப நான் உனக்கு வந்து அசுர குணங்களை பத்தி சொல்ல போறேன். தச்ருணு மேஷ்ருணுன்னு சொல்றாரு, என்னிடமிருந்து கேள் அப்படின்னு சொல்றாரு. அதேதான் இங்க இங்கிலீஷ்ல சொல்லியிருக்காங்க, 2 kinds அப்படின்ட்டு, டெமோனிக், டிவைன். both demigods and demons are born of Prajapati. எல்லாருமே வந்து பிரஜாபதி கிட்ட இருந்து தான் வந்தாங்க. What is the difference between divine and demonic அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிவைனா இருக்கிறவங்க வந்து சாஸ்திரங்கள் என்ன சொல்றது, ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத கேட்டு அதன்படி நடப்பாங்க. ஆனா டெமோனிக் அசுர குணங்கள் உள்ளவர்கள் அதற்கு எதிராக நடப்பார்கள். இதுதான் ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ், ரெண்டு பேத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ். இப்போ 7லிருந்து 20 வரைக்கும் டெமோனிக் நேச்சர் பத்தி பார்க்க போறோம், அசுர குணங்களை பத்தி பார்க்க போறோம். பிரவృத்திஞ்ச நிவృத்திஞ்ச ஜனான விதுர் ஆசுரா ந சௌஷம் நாபிசாசாரோ ந சத்யம் தேஷு வித்யதே. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவது கிடையாது. சோ இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல நம்மளுக்கு தெரியும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறது. சோ ஆனா வந்து இவங்க செய்யக்கூடாது அப்படிங்கறதுதான் வந்து அவர்கள் வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. சோ சாஸ்திர விதிகள் என்ன அப்படின்னு அவர்களுக்கு தெரியாது. அதை பின்பற்றுவதற்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? இல்ல, அவங்களுக்கு இல்ல. சோ இந்த மாதிரி அறியாமையிலே அவர்கள் வந்து இருக்கிறார்கள். சில பேர்த்துக்கு அது தெரிஞ்சிருந்தா கூட அதை பின்பற்றுவதற்கு விரும்ப மாட்டாங்க. அவர்களுக்கு அதுல நம்பிக்கையும் கிடையாது, சாஸ்திர விதிகள் படியெல்லாம் நம்பிக்கை கிடையாது. சோ இந்த மாதிரி அசுரர்கள் வந்து புறத்திலும் அகத்திலும் தூய்மை இல்லாதவர்கள். குளிக்க மாட்டாங்க, பல்லு விளக்க மாட்டாங்க, ட்ரெஸ்ஸ மாத்த மாட்டாங்க. இந்த மாதிரி அவர்கள் வந்து எல்லா செயல்களுமே வந்து ரொம்ப இந்த மாதிரி ரொம்ப நம்மளால அதை வந்து இது பண்ணிக்கவே முடியாது. அந்த மாதிரியான குணங்களோட வந்து அவங்க இருப்பாங்க. சோ இந்த அகத்தூய்மையும் இருக்காது அவர்கிட்ட. புற தூய்மையே இல்லாதவங்க எப்படி அகத்தை வந்து தூய்மையா, மனசை வந்து தூய்மையா வச்சுப்பாங்க? அவங்க கிட்ட போய் அரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜபிக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க, அதை பின்பற்ற மாட்டாங்க. சோ அதே மாதிரிதான் இவங்க வந்து பெண்களுக்கு நிறைய சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மனு சம்ஹிதா வந்து நம்ம என்ன சொல்றது அப்படின்னா, ஒருத்தர் எப்படி நடந்துக்கணும், என்னென்ன மாதிரியான சட்ட திட்டங்கள் மனிதனுடைய நடத்தைக்கு மனு சம்ஹிதா நிறைய வந்து இது சொல்லியிருக்கிறது. எதை வந்து பின்பற்றணும், எதை பின்பற்றக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் நிறைய சொல்லி இருக்கிறது. ஆனா மனு சம்ஹிதையில் பெண்களுக்கு வந்து ஓரளவுக்கு தான் சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல ஆண்களுக்கு நிகராக சுதந்திரம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா பெண்களை வந்து அடிமையாக நடத்தணும் அப்படின்னு மனு சம்ஹிதையோ வேற எந்த ஆச்சாரியர்களோ சொல்லல. அவங்களை வந்து பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அவர்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது தந்தையாலும், அதுக்கப்புறம் இளம் வயதிலே கணவனாலும், முதிய வயதிலே வந்து தன்னுடைய மகனாலும் அவர்கள் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னுதான் சொல்றாங்க. ஆனா இவங்க வந்து அதை வந்து ஒத்துக்கிறது கிடையாது. இவங்க வந்து பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சம உரிமை கொடுத்ததுனால ஏதாவது வந்து முன்னேற்றம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா இல்லை. அது வந்து துன்பகரமாகவே இருக்கிறது சமூக நிலையை அப்படின்னு நான் இங்க வந்து இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லி. டெமோனிக் நேச்சர் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இப்ப பார்த்துட்டோம் இல்லைங்களா? அதேதான், அன்ட்ரூத்ஃபுல், அவர்கள் உண்மை இல்லாம இருப்பாங்க. அவங்களுடைய பிஹேவியர் வந்து சரியா இருக்காது. அவங்க தூய்மையாக இருக்க மாட்டாங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கறத வந்து அவர்கள் வந்து அறியாதவர்களாக இருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க, 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்க்கு அவங்க வந்து எதிராகவே வந்து அவர்கள் நடந்து கொள்வார்கள். இங்க பாருங்க, மீட் ஈட்டிங் கூடாது சொல்றாங்க. அடுத்தது வந்து இன்டாக்சிகேஷன் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து சூதாடுதல் கூடாதுன்னு சொல்றாங்க. இல்லிசிட் செக்ஸ் கூடாது அப்படிங்கிறாங்க.
அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இவர்களுக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருக்கிறது. சோ அத வந்து அவங்க வந்து நம்ம இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்னைக்குமே வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்றது கிடையாது. 8வது ஸ்லோகம். அசத்யம் அப்ரதிஷ்டம் தே ஜகத் ஆஹூர் அனீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிம் அந்யத் காமஹைதுகம். அவர்கள் இவ்வுலகம் பொய்யென்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். சோ இந்த உலகம் அப்படிங்கிறதுக்கு வந்து பகவான் படைச்சது, பகவான் ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கை அவர்களுக்கு கிடையாது. இந்த உலகம் சரி அப்ப எப்படி இந்த உலகம் உருவாச்சு அப்படின்னா ஆண் பெண் சேர்க்கையினாலே, செக்ஸ் வாழ்க்கையினாலே தான் உருவானது, காம இச்சையால் உண்டாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்தை பராமரிப்பவரோ படைத்தவரோ அப்படிங்கிறவங்க யாருமே கிடையாது. காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம், இந்த உலகத்துல காமத்தினாலதான் எல்லா உயிரினங்களும் வந்து பல்கி பெருகுகிறது அப்படின்னு இவர்கள் வந்து நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். சோ பகவான் இருக்கிறார், அவர்தான் இந்த உலகத்தை படைக்கிறார், பராமரிக்கிறார் அப்படிங்கிற அந்த ஞானம் எல்லாம் இவர்களுக்கு இல்லை. சோ இவர்களுடைய அறிவை வந்து அந்த மாயை வந்து திருடி கொண்டு போய்விட்டது. அந்த மாயினாலே அறிவு திருடப்பட்டதுனாலே அவர்கள் வந்து அறியாமையிலே, இக்னரன்ஸ்ல இருக்கிறாங்க, ஒரு மயக்கத்திலே, இல்யூஷன்ல இருக்கிறாங்க. உடல் வேறு ஆத்மா வேறு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நம்மளுடைய இறப்பிற்கு அப்புறமா நம்மளுடைய ஆன்மா இருக்கிறது, அதுக்கு இன்னொரு மறுபிறவி இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஞானமும் கூட இவர்களுக்கு இருப்பது இல்லை அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. World is unreal, no God in control. அதேதான், கடவுள் அப்படிங்கிறவரே கிடையாது. இதுதான் வந்து டெமோனிக் பிலாசபி. நோ காஸ் அதர் தென் லஸ்ட். சோ ஆசையும் செக்ஸும் தான் இந்த உலகம் வந்து படைக்கப்பட்டதற்கு காரணம் அப்படின்னு இவங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஏதாம் திருஷ்டிம் அவஸ்தப்ய நஷ்டாத்மானோல்பபுத்தய பிரபவந்திய உக்ரகர்மான சயாய ஜகதோகிதா. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பயனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். சோ இந்த மாதிரி அறிவில்லாதவர்கள், சோ தம்மை இழந்தவர்கள்னா அவர்களுடைய அறிவை வந்து மாயை திருடி கொண்டு போனதுனாலே தம்மை இழந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ அவர்கள் அசுரர்கள், அவர்கள் வந்து உலகத்தை அழிப்பதற்கு நிறைய கண்டுபிடிப்புகளை வந்து அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இங்க நம்ம பாக்குறோம், இது வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் இல்லைங்களா? சோ ஹிரோஷிமா, இந்த பாம் பிளாஸ்ட் பார்த்தோன்னே உங்களுக்கு ஞாபகம் வரணும் ஹிரோஷிமா. சோ இந்த அணுகுண்டுகளை எல்லாம் கண்டுபிடித்து என்ன பயன் சொல்லுங்க? அது அழிவிற பாதைக்குத்தான் வந்து அவர்களை அழைத்து கொண்டு செல்கிறது. இப்ப வந்து செல்போனை கண்டுபிடிச்சோம். அந்த செல்போனை வந்து முதல்ல பட்டன்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு, கேமரா இல்ல, வீடியோ இல்ல. அப்ப வந்து அதுக்கப்புறம் நிறைய என்னென்னமோ ஆட் ஆகி இப்ப வந்து அந்த செல்போனை வந்து நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும், அது மட்டும்தான் செய்யணும். ஆனா நம்ம நிறைய என்ன பண்றாங்க அப்படின்னா கெட்ட விஷயத்துக்கு பண்றாங்க. ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா கூட அங்க துடிக்கிற உயிருக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற எண்ணம் இல்லாம அத வந்து வீடியோ எடுக்கிறாங்க. சோ அந்த மாதிரி வந்து ஒரு அந்த கருணை இல்லாமல் போய்விட்டது. சோ அந்த மாதிரி நிறைய கண்டுபிடிப்புகள் வளர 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 நம்முடைய மனிதாபிமானம் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. சோ அந்த கண்டுபிடிப்புகள்னால என்ன பயன்? கண்டுபிடிப்புகளை வந்து சரியான முறையில் ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு ஆப்பிளை நறுக்கலாம், ஒருத்த கொலையும் செய்யலாம். சோ அதை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்துதான். சோ அந்த மாதிரி அதை வந்து ஒரு கண்டுபிடிப்புகள் அவசியம்தான், அது எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம், நல்ல விஷயங்களுக்கு அதை பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆனா இந்த அசுரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பா தப்பான விஷயங்களுக்கு தான் அவர்கள் வந்து பயன்படுத்துகிறார்கள். அழிவின் பாதைக்குத்தான் வந்து அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதனால என்ன நடக்குது அப்படின்னா உலகத்துல வந்து சமாதானம் வந்து இல்லாம போயிருது. சோ உலகத்தின் வளங்கள் எல்லாமே வந்து அழிக்கப்படுகிறது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? புல் பூண்டு கூட ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்துச்சு அந்த மாதிரி ஹிரோஷிமா பக்கத்துல, அந்த நடந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கிற ஏரியால எதுவுமே வந்து வளமாக வந்து எதுவுமே வந்து நடக்காது. அந்த மண் கெட்டு போயிடும், தண்ணி கெட்டு போயிடும், மக்களுடைய அந்த பாடி பார்ட்ஸ் எல்லாம் கூட இல்லைங்களா, ரொம்ப அவங்க வந்து ரொம்ப சொல்ல முடியாத கஷ்டம் வந்து அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
அவங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டார்கள். அவங்க இன்னும் கூட அதனால வந்து பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் வந்து கஷ்டத்துலதான் இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். சோ இது எல்லாமே வந்து அசுர குணங்கள் படைத்தவர்களுடைய குணங்கள்னாலே விளைந்தவை. அதேதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்குது. இங்கிலீஷ்ல சொல்லிருக்காங்க உக்ரகர்மா. சோ அவங்க வந்து பெயின்ஃபுல், ஹாரிபிள், டிஸ்ட்ரக்டிவ், அழிவுக்கு தான் வந்து அவர்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து வழிவகுக்கும். டைம் ஆயிடுச்சுன்னா நான் பாக்குறேன். ஓகே, இந்த 3 ஸ்லோகங்களை முடிச்சுக்கலாம். காமம் ஆஸ்ரித்ய தூஷ்பூரம் தம்பமானமதான்விதா மோகாத் க்ருஹீத்வா சத்ரகான் பிரவர்த்தந்தே சுசீவ்ருதா. சோ இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகிறார்கள். சோ நிரந்தரம் இல்லாதது, இந்த பௌதீகத்துல எல்லாமே நிரந்தரம் இல்லாததுதான். இந்த நிரந்தரமில்லாத இந்த பொருள்களுக்காக தான் வந்து அவர்கள் வந்து ஆசைப்படுகிறார்கள். அதை அடைய வேண்டும் என்று முயற்சிகள் செய்கின்றார்கள். தூய்மை இல்லாத விரதங்கள் எதெல்லாம் வந்து நம்ம சாஸ்திரங்கள் சொல்கிறதோ அந்த விரதங்கள் மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. சோ இவங்க இஷ்டத்துக்கு வந்து விரதம் எல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து அங்கீகரிக்கப்படவில்லை. அது மட்டும் கிடையாது, இவர்களுடைய ஆசை வந்து திருப்தி அடையவே முடியாது. சோ இவர்களுடைய திருப்தி அடையாத ஆசையை கொண்டவர்கள். இவர்களுக்கு கர்வம் ஜாஸ்தி. இவர்கள் கிட்ட எதுவுமே அந்த நல்ல குவாலிட்டிஸ் இல்லைன்னா கூட, ஆனா கர்வம் நிறைய இருக்கிறது, பொய் அகங்காரம் இருக்கிறது. அதனால இவர்கள் வந்து இதுதான் வந்து இவங்களுடைய மனோபாவம். சோ இவர்களுடைய காமத்தை திருப்தி செய்ய முடியாது. தங்களுடைய ஆசைகளை வந்து அவர்கள் மேலும் மேலும் இன்னும் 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 அப்படின்னு பெருக்கிக் கொண்டே போவார்கள். அது கிடைக்கலன்னா துயரம் நிறைந்தவர்களாக மாறுவார்கள். சோ அந்த மயக்கத்திலேயே வந்து அவர்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் வந்து தெரியாததுனால அவர்கள் வந்து தவறான வழியிலே ஈடுபடுகிறார்கள். நிலையற்ற விஷயங்கள் மேலதான் அவர்களுக்கு ஆசை ஜாஸ்தி. சோ அதுக்கு ஏற்பதான் அவர்கள் வந்து செயல்படுகிறார்கள். சோ காமசுகம், அடுத்தது செல்வங்களை வந்து குவிப்பது, இது ரெண்டும் அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமான செயல்கள். மது, மங்கை, சூது, மாமிச உணவு, இவைகளால் வந்து அவர்கள் ரொம்ப கவரப்படுகிறார்கள். சோ இது வந்து இதெல்லாம் வந்து இவர்களுடைய இயல்புகள், அசுரர்களுடைய இயல்புகள். வீண் பெருமை பேசிக்கொள்வார். அவங்களுக்கு வந்து எந்த பெருமையும் இல்லைன்னா கூட நான் அப்படி இப்படி, என்னை பார்த்தாவே அவங்க வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப பெருமையா பேசிப்பாங்க. சோ மத கொள்கை, அவர்களுக்குன்னு தனியா மத கொள்கைகளை படைத்து அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இந்த மாதிரி இருக்கிற, எப்படி இரண்யகசிபு வந்து நாராயணரை வந்து வழிபடக்கூடாது அப்படின்னு நாராயணருடைய கோயில, பகவானுடைய கோயில்களை எல்லாம் வந்து இழுத்து மூடிட்டார். தனக்குன்னு கோயில் கட்டினார். ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லக்கூடாது, இரண்யகசிபுவே நமக, இரண்யகசிபுவே நமக அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சோ அந்த மாதிரி தனக்கான அசுரர்கள் தங்களுக்கு தாங்களே கோயில் கட்டிக்குப்பாங்க, தங்களை எல்லாரும் மரியாதையாக வழங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான குணங்களை வந்து கொண்டவர்கள். சோ இதுதான் வந்து இவர்களுடைய இயல்பு. இப்போ 11வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்தாம் அபரிமேயாயம் ச பிரளாயந்தம் உபாஸ்ரிதா காமோபோக பரமா ஏதாவத் இதி நிச்சிதா ஆசா பாச சுதைர்பக்தா காமக்ரோதபராயணா ஈகந்தே காமபோகார்த்தம் அந்யாயேனார்த்த சஞ்சயான். சோ மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வது என்று அவர்கள் நம்புகிறார்கள். சோ நான் இந்த மனுஷ வாழ்க்கை எனக்கு ஏன் கிடைச்சிருக்கு அப்படின்னா, என்னுடைய ஆசைகளை, என் குடும்பத்தினர்களுடைய ஆசைகளை வந்து திருப்தி பண்ணணும். இதுதான் நான் என்னெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறேனோ, என்னென்னலாம் பார்க்கணும்னு நினைக்கிறேனோ, என்னென்னலாம் கேட்கணும்னு நினைக்கிறேனோ, சோ என்னென்னலாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேனோ அது எல்லாமே வந்து நான் அனுபவிக்கணும். அதுதான் வந்து மனிதனா பிறந்ததுக்கான ஒரு எய்ம் அப்படின்னு வந்து அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவரது கவலைகள் அளக்க முடியாதவை.
அப்போ அந்த தேவைகளுக்காக அவர்கள் முயற்சிகள் செய்கின்றார்கள். சோ எல்லாத்தையும் தன்னையும் திருப்திப்படுத்தணும், தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் திருப்திப்படுத்தணும். சோ அது அந்த மாதிரி அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள். அது நடக்காத போது அவர்கள் ஏங்குகிறார்கள், கவலை கொள்கிறார்கள். சோ அந்த கவலைகள்னால அவர்கள் என்ன பண்றாங்க, நிறைய ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்படுகிறார்கள். சோ நம்மளுக்கு தெரியும், ஒரு பொம்மலாட்டத்துல பொம்மை ஆடுறது மட்டும்தான் தெரியும். ஆனா அதுங்களுடைய கை கால்கள் எல்லாமே கயிறுகளால் கட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப தூரத்துல இருந்து பார்க்கும்போது தெரியாது இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இந்த கவலைகள், ஆசைகள், இந்த மாதிரி நிறைய கயிறுகள், நூற்றுக்கணக்கான கயிறுகள், பற்று, இந்த மாதிரி நிறைய கயிறுகள் நம்மை கட்டி போட்டிருக்குது. நம்மை கட்டி போட்டு வசியப்படுத்தி அவைகள் அவங்க சொல்றதுதான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நம்ம சொல்றத அது கேட்காது. சோ இந்த கயிறுகளால் நம்ம கட்டப்பட்டிருக்கிறதுனால நம்ம இந்த பௌதீக உலகிலே பந்தப்பட்டு நம்ம காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி, சோ காமம் வருகிறது, ஆசை வருகிறது, அது கிடைக்காத போது கோபம் வருகிறது. சோ இந்த மாதிரி புலன்நுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேர்க்கின்றனர். சோ செல்வத்தை எப்படி சேர்க்கணும், நியாயமான முறையில் சேர்க்கணும். அதுல 50% தெய்வீகமான காரியங்களுக்கு உபயோகிக்கணும். இப்பதான் நம்ம படிச்சோம். ஆனா இவர்கள் அநியாயமான முறையிலே செல்வங்களை சேர்க்கின்றார்கள். அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அந்த செல்வத்தை நான் சேர்த்துக்கணும். அந்த செல்வம் நிறைய என்கிட்ட நான் பணக்காரனா இருக்கணும், என்னுடைய சொசைட்டி என்னை சுத்தி இருக்கிறவங்களும் பணக்காரங்களா இருக்கணும். அந்த செல்வத்தை முறையான வழியிலே தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. தவறான வழியும் யாரையாவது அடிச்சு போட்டு கொன்னுட்டு கூட நான் அந்த செல்வத்தை நான் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இந்த அசுரர்கள் அசுர குணங்கள் படைத்தவர்கள் இருக்கிறாங்க. அசுரர்கள் அப்படின்னா 2 கொம்பு வச்சுட்டு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நம்ம மனசுலயே அசுரர்களும் இருக்கிறார்கள், தெய்வீகமான குணங்களும் அசுர குணங்களும் இருக்கிறது, தெய்வீகமான குணங்களும் இருக்கிறது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஆனா வாழ்வின் இறுதி நோக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பகவானை சென்று அடைவது. ஆனா அது அந்த மாதிரியான நினைப்புகள் இவங்களுக்கு இருக்கிறது கிடையாது. புலன் நுகர்ச்சி மட்டுமே தான் இவர்களுடைய எண்ணங்களாக இருக்கிறது. புலன் நுகர்ச்சி அப்படிங்கிறது என்ன, எதெல்லாம் புலன் நுகர்ச்சி, அவர்கள் இங்க பாருங்க 4 பிரின்சிபல் சொல்லியிருக்காங்க. இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் அது கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, கேம்பிளிங் கூடாது, இன்டாக்சிகேஷன் அதாவது போதைப் பொருட்கள் எடுத்துக்கிறது, மீட் ஈட்டிங். சோ இது எல்லாமே இவர்களை ரொம்ப கவருகிறதாக இருக்கிறது, அசுரர்களை, அசுர குணம் படைத்தவர்களை அப்படிங்கிறத இந்த ஸ்லோகங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். சோ இதோட நான் ஸ்டாப் ஷேர் பண்றேன். மீதியை அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம்.